Hello friends, வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். எல்ஜி 1.5 டன் ஸ்பிளிட் ஏசி டுவெல் இன்வெர்டர். இது வந்து நம்ம வந்து பம்ப் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கு இண்டோரை. நம்ம வந்து இண்டோரை வந்து தனித்தனியாக பிரித்து ஃபுல் சர்வீஸ் பண்ணணும். இதில் இன்னொரு கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்குது. ஃபேன் மோட்டரில் வந்து பேரிங் போயிருக்கு. ஃபேன் மோட்டர் பேரிங்கை நம்ம சேஞ்ச் பண்ணணும். ட்ரெயின் ட்ரேவை ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம 2 ஸ்க்ரூ இதில் வந்து 2 ஜாக் இருக்குது. ஒரு ஜாக் ரிமூவ் பண்ணியாச்சு. இன்னொன்று வந்து ப்ளோயருக்கு ஸ்விங் மோட்டருக்கு அதையும் ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்துடலாம். ஸோ இங்கே ஒரு சின்ன போர்டு இருக்குது. இந்த போர்டையும் நம்ம எடுத்துடணும். தெரியாமல் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டா போர்டு போயிடும் அது. ஸோ இதையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இது வந்து என்ன போர்டுன்னு பார்த்தீங்கன்னா, பவர் வந்து நம்ம வந்து மேனுவலாக வந்து ஆன் ஆஃப் பண்ணுறது. இது சப்போஸ் சம்டைம்ஸ் ரிமோட் வந்து ஒர்க் ஆகலாம், நம்ம மேனுவலாக இங்கே நம்ம ஆஃப் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு ஸ்விங் மோட்டார், அதையும் நம்ம கைட்டியாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம் அதை. ஓகே, இப்போ வந்து ட்ரைனேஜ் ட்ரைவை நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணும். ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நம்ம சர்வீஸ் பண்ணணும். இது ஃபேன் மோட்டரோடைய ஜாக். இதுவும் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எர்த் ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு எர்த் ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணியாச்சு. ரெண்டாவது வந்து இந்த பிளாஸ்டிக் கவர் ரிமூவ் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இது ரிமூவ் பண்ணியாச்சு. பின்னாடி வந்து ஒரே ஒரு லாக் இருக்குது. நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து இதை வந்து புல் பண்ணி இப்படி எடுத்தாலே வந்துடும் அது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஒயரிங் கிட்ட கைட்டுறதுக்கு முன்னாடி இந்த சென்சார், காயில் சென்சார் இருக்குது, அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பின்னு சம்டைம்ஸ் வந்து டைட்டாக இருக்கும், ஒரு சில சமயத்தில் லூஸாக இருக்கும்போது நம்ம வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது மிஸ் ஆகிடும் அது. இதுவும் நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒயரிங் கிட்ட வந்து தனியாக எடுத்துடலாம். இருந்தால் இந்த ஒயரிங் கிட்ட நம்ம ரிமூவ் பண்ணுறதா இருந்தால் ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் கொடுத்துருப்பாங்க. மீதி எல்லாமே லாக்கு தான். அது ஸ்க்ரூ வந்து இங்கே இருக்குது. ஸ்க்ரூ நம்ம லூஸ் பண்ணிடுச்சு. இதில் வந்து லாக் வந்து பார்த்திங்கன்னா இந்தாண்ட பக்கம் வந்து 2 லாக் இருக்கும். கீழே இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கும். இது வந்து எப்படி நம்ம எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு வந்து பேக் சைடில் வந்து ப்ரெஸ் பண்ணணும். அது இதில் இங்கே ஒரு லாக் இருக்குது உள்ளே. இது நம்ம டெஸ்டர் வச்சு லைட்டாக வந்து புல் பண்ணாலே போதும். அது ப்ரெஸ் பண்ணாலே பின்னாடி லாக் ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்போ டெஸ்டர் வச்சு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணதால் அந்த லாக் வந்துடுச்சு. நம்ம வந்து ரிமூவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். எங்கெங்கே ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, எங்கெங்கே லாக் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரியாமல் ரிமூவ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா லாக்லாம் உடச்சிக்கும். ஜஸ்ட் இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது, இந்த சைடில் வந்து ஒரு லாக் இருக்குது. அதை டெஸ்டர் வச்சு லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணாலே வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஜஸ்ட் இப்படி எடுத்தாலே போதும் அது. ஸோ இதில் வந்து லாக்கு பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்து வச்சுருக்காங்க. மேலே 2 லாக் இருக்குது, கீழே ஒரு லாக். அவ்வளோதான். இப்போ ஒயரிங் கிட்ட நம்ம வந்து ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து ப்ளோயர் ஃபுல்லாக அடிச்சிடணும். அதை டஸ்ட் இருக்குது, நிறையா க்ளீன் பண்ணலாம் அதை. ஸோ இப்போ காயிலுக்கு வந்து இந்த இடத்துல ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து தண்ணி வந்து அதிகமாக வந்து வரதால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரூ வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடும். திரும்பி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது க்ரீஸ் அப்ளை பண்ணி இந்த ஸ்க்ரூவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த காயிலையும் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சிடணும். அந்த ரஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு பெயிண்டிங் பண்ணால் நமக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு லைஃப் வரும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து 3 லாக்கு கொடுத்துருக்குறாங்க, ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க காயில் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு. நம்ம
இந்த பக்கம் 3 ஸ்க்ரூ நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, இதையே நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இன்னொரு ஸ்க்ரூ வந்து இங்கே போட்டு வச்சுருக்காங்க. சைடில் இருக்க ஸ்க்ரூவை நம்ம ரிமூவ் பண்ணதால இப்போ வந்து காயில் வந்து ஜஸ்ட்டு வந்து மேலே வந்து நம்ம புல் பண்ணாலே காயில் வந்து தனியாக வந்துடும். இப்போ காயில் வந்து நம்ம தனியாக கட்டியாச்சு. எவ்வளோ ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குங்க. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து நம்ம ஸ்ப்ரே பெயிண்ட் பண்ணணும். காயில் வந்து ஹேண்டில் பண்ணும்போது சேஃப்டி ஹேண்டில் பண்ணணும். காயில் வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா இதாகிடும். இப்போ நம்ம வந்து ப்ளோயர் அதுமாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாமே வந்து லாக்கு தான். இதை வந்து இந்த பக்கம் ப்ரெஸ் பண்ணணும் நம்ம. ஓகே, ப்ரெஸ் பண்ண சவுண்டு கேட்டதில் லாக் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஜஸ்ட்டு நம்ம இது வந்து மேலே புல் பண்ணாலே போதும். இங்கே வந்து 2 லாக் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இது ஒரு லாக்கு. நம்ம இந்த லாக்கை வந்து ப்ரெஸ் பண்ணணும், பின்னாடி தள்ளணும். ப்ரெஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் வந்து ஓப்பன் ஆகிடும். நம்ம வந்து இப்படி மேலே வந்து புல் பண்ணாலே இந்த கவரை நம்ம தனியாக கட்டிடலாம். ப்ளோயருக்கு வந்து உள்ள ஸ்க்ரூ கொடுத்துருக்குறாங்க. ப்ளோயர் ஸ்க்ரூ வந்து நம்ம லூஸ் பண்ணியிருக்கப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது ஒரு லாக் இருக்குது. ப்ளோயர் புஷ்ஷுக்காக இந்த லாக் எடுத்துடலாம். ப்ளோயரையும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எதனா ஒரு சைடு வந்து புல் பண்ணி இழுத்தாலே வந்துடும். அது செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதால வந்து எடுக்க முடியல. ப்ளோயரை ஃபுல்லாக தனியாக கட்டியாச்சு. இன்னொன்று பக்கம் வந்து ஒரு புஷ் இருக்குது. திரும்பி வந்து ஆஃப்டர் சர்வீஸ் இந்த இடத்துல வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணணும். இப்போ நம்ம வந்து மோட்டரை வந்து தனியாக எடுத்துடலாம். நம்ம ப்ளோயர் தனியாக எடுத்தாச்சு. இதுதான் மோட்டர். இந்த மோட்டரில் வந்து எப்படி பேரிங் மாற்றுறது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு மோட்டர் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டைரக்ஷன் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக அது. மெயினாக நம்ம இதில் வந்து நல்லா க்ளீன் பண்ண வேண்டிய இடம் எது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து காயில் வந்து இந்த இடத்துல மேலே உட்கார்றதால தண்ணி இந்த வழியாக வரும். பின்னாடி ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்கல்ல, தண்ணி வந்து இந்தாண்ட வழியாகவும் போயிட்டு ட்ரெயின் ட்ரையில் வரும். அது இதெல்லாம் வந்து நம்ம நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். அதெல்லாம் சின்னதாக டஸ்ட் இருந்தால் கூட திரும்பி வந்து வாட்டர் லீக் வந்து ஒரு தண்ணி உள்ளே ஊற்ற ஆரம்பிக்கும். இப்போ காயில் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து டம்மி இருக்கும். டம்மி நம்ம போட்டுடணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இன்சுலேஷன் டேப்பை போட்டு நம்ம ப்ராப்பராக கவர் பண்ணிடணும். தண்ணி உள்ளே போகக்கூடாது. இது செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதால வந்து காயில் வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணணும். ஒன்ஸ் வந்து காயில் கீழே விழுந்துருச்சுன்னா டேமேஜ் ஆகிடும். அதுமாதிரி காயிலோட உள்பக்கமும் வந்து டஸ்ட் இருக்கும். 2 சைடுமே வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணும். இப்போ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக டஸ்ட்டு. நம்மக்கிட்ட காயில் கிளீனர் இருக்குது. அதை அப்ளை பண்ணி தான் நம்ம வந்து வாஷ் பண்ணணும். இப்போ நம்ம வந்து காயில் கிளீனர் வந்து அப்ளை பண்ணியிருக்கு.
அந்த டஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாக வந்துடும். வந்துட்ட பிறகு நம்ம எகெயின் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டாலே போயிடும். காயில் வந்து புது காயில் மாரி மாறிடும். காயில் பார்த்தீங்கன்னா காயில் கிளீனர் வந்து அப்ளை பண்ணியிருக்கு. அது வந்து ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வாட்டர் வாஷ் பண்ணிக்கலாம். அந்த கேப்பில் நான் வந்து இப்போ ஃபுல்லாக ஃபில்டரு ஃப்ரண்ட்டு கவர் ஃபுல்லாக எல்லாமே வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து காயில் கிளீனர் போட்டது அந்த பிளாக்லாம் வந்து வெளியே வந்திருக்கு பாருங்க. ஸோ இப்போ காயில் வந்து ட்ரை ஆனதும் நம்ம வந்து ப்ளோயர் போட்டு தண்ணிலாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்ப்ரே பெயிண்ட் அடிச்சு விடணும். ப்ளோயரை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. பெயிண்ட் ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக நம்ம வந்து இதை பெயிண்ட் ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக நம்ம வந்து தொடச்சிட்டு நெக்ஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி உள்ளே மறுபடியும் நம்ம ப்ளோயர் அடிக்கணும். இது வந்து பேரிங் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும், ரிமூவ் பண்ணி எவ்வளோ சவுண்ட் கேட்குது. இது வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் கவர் இருக்குல்ல, இது வந்து நம்ம ஜஸ்ட் வந்து நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி புல் பண்ணாலே இது வந்துடும். இதை நம்ம வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்டர் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்க இந்த புஷ்ஷும் நம்ம கைட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கேப் இருக்குல்ல, சும்மா லைட்டாக டெஸ்டர் வச்சு எல்லா பக்கமும்
புல் பண்ணிங்களாலே வந்துடும் அது. அவ்வளோதான். ஸோ இது வந்து ஃபுல்லாக வந்து மேக்னெட். இது உள்ளே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஓரிங் இருக்குது. அதை வந்து நம்ம கரெக்டாக போடணும். போடாமல் விட்டுட்டா பேரிங் சவுண்டு வரும். சரி, இப்போ நம்ம பேரிங் மாற்ற போகிறது பேக் சைடு அண்டு ஃப்ரண்ட் சைடு, 2 சைடுமே வந்து நம்ம வந்து மாற்றிடலாம். ரொட்டேட் பண்ணும்போது நமக்கு வந்து சவுண்டு கேட்குது. இது பேரிங்கோட சைஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 608. சரி, ஃபஸ்ட் இந்த இடத்துல வந்து நம்ம எம்ஆர்ஐ போட்டு நம்ம வந்து ஃப்ரீ பண்ணிக்கலாம். அப்போ தான் பேரிங் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பேரிங் சேஞ்ச் பண்ணுறது முன்னாடி இந்த காற்று பின் இருக்குல்ல, அது இதை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு இந்த இடத்துல ஒன்றும் இல்லை. அது நான் செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதில் காட்ட முடியல. இந்த இடத்துல ஜஸ்ட்டு ஒரு மேக்னெட்ன்றதில் பிடிக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பேனர் வச்சு நம்ம அடித்தாலே இந்த பேரிங் வந்து வெளியே வந்துடும். அப்புறமேட்டு நம்ம வந்து புதுசு போட்டுடலாம். மோட்டரில் வந்து நம்ம பேரிங் மாற்றியாச்சு, கீழேயும் மாற்றியாச்சு, மேலேயும் மாற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது இது எப்படி நம்ம ரிமூவ் பண்ணோமோ அதேமாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இந்த பின்னாடி இருக்க கவர் மட்டும் ஒன்ஸ் வந்து நம்ம 2 தடவை செக் பண்ணோம், கரெக்டாக ப்ராப்பராக வந்து க்ளோஸ் ஆகிருக்குதா இல்லைன்னு சொல்லிட்டு. எல்லாம் ரன்னிங்கில் வந்து ரிமூவ் ஆகிடும் அது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக க்ளோஸாக இருக்குது, ஒரு சைடு ஃபுல்லாக கேப்பாக இருக்குது பாருங்கள். இதேமாதிரி கேப் இருக்கக்கூடாது. இது வந்து ப்ராப்பராக நம்ம க்ளோஸ் பண்ணணும். ஜஸ்ட்டு 2 கார்னரில் வந்து தம் ஃபிங்கர் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணாலே போதும். ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஃபிக்ஸ் ஆகிடும். அப்படி இல்லைனா வந்து லைட்டாக வந்து ஹேமர் மட்டும் சுற்றி எல்லா இடத்துலையும் வந்து நம்ம வந்து லைட்டாக பஞ்ச் பண்ணணும். இங்கே அடிக்கக்கூடாது, இங்கே சைடில் அடித்தா லாக் ஆகிடாது. கையில் ப்ரெஸ் பண்ணதுக்கே லாக் ஆகிடுச்சு. ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கணும் மறுபடியும் சவுண்டு வருதான்னு சொல்லிட்டு. இது வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க புஷ், இதை போட்டுடலாம். ரெண்டாவது இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பிளாஸ்டிக் கப்பு இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு புஷ் இருக்குது. போட்டுவிட்டு ஜஸ்ட்டு ஒரு ரொட்டேட், அவ்வளோதாங்க. இது வந்து லாக்கெலாம் எதுவும் கிடையாது. நம்ம ரிமூவ் பண்ணும் போதும் வந்து ரிமூவ் பண்ணிடலாம், போடும் போதும் வந்து ப்ராப்பராக போட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். இப்போ வந்து பேரிங்கில் வந்து எதுவுமே இல்லை. ஒன்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக நம்ம வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டா நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து பேரிங் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதால பேரிங் சேஞ்ச் பண்ணுறதை எடுக்க முடியல. ஓகே, ஸ்ப்ரே பெயிண்ட் நம்ம எடுத்துட்டாலே போதும். அது ஸோ இதுக்கு பின்னாடி பக்கம் ஒரு ஸ்டீல் இருக்குது. இந்த ஸ்டீல் தான் அது. நம்ம பின்னாடி பக்கமும் நம்ம அடிக்கணும். இங்கே வந்து அடிக்க தேவையில்லை, ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து பிளாஸ்டிக் தான். அது ஒரு சில யூனிட்டில் வந்து ஸ்டீலில் கொடுத்துருப்பாங்க. நம்ம பிளாஸ்டிக் கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம அடிக்கிற மாதிரி இருக்குமே. இது வந்து ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் மட்டும்தான் அது. ஸோ இங்கே தேவையில்லை. காயில் வந்து இந்த இடத்துல தான் உட்காரும். தண்ணி வந்து சொட்டிங் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ட்ரெயின் தண்ணி இந்த வழியாக அப்படியே பின்னாடி போகும் பாருங்கள். பின்னாடி இந்த வழியாக போயிட்டு இந்த வழியாக வந்து இந்த வழியாக போயிட்டு ட்ரைனேஜ் ட்ரை வழியாக போகிறோம். அதேமாரி வந்து இதுக்கும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக வந்து தான் ட்ரைனேஜ் ட்ரை போகும். ஸோ இந்த இடம்லாம் வந்து டஸ்ட்டு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். சின்னதாக லைட்டாக வந்து அந்த குழகுழப்பு தன்மை மாரி பாசி மாரி எதனா இருந்ததுன்னா ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் லீக் வரும். அது இப்போ மோட்டரில் வந்து நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணியிருக்கு. இந்த ஸ்க்ரூ டைட் வைக்கிற இடத்துலையும் வந்து க்ரீஸ் வந்து உள்ளே போட்டிருக்கு. அடுத்தது வந்து ப்ளோயர் புஷ் வந்து இந்த சைடில் வந்து உட்காரோம். இதுலேயும் வந்து நம்ம க்ரீஸ் போட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம ப்ளோயரை ஃபிக்ஸ் பண்ணுறது. ப்ளோயர் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எங்கன்னா டச் ஆகுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இந்த கார்னரில் அதுமாதிரி இந்த கார்னரில் எங்கன்னா டச் ஆகுதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும். எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. பெயிண்ட் பண்ண கூலிங் காயில் வந்து ட்ரை ஆகிடுச்சான்னு சொல்லி பார்த்துட்டு எல்லாமே நம்ம ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். ஸோ இப்போ நம்ம காயில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து யூனிட் வந்து பார்த்திங்கன்னா இன்னர் ஃப்ளார் தான் அது. ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணணும். ஏன்னா வந்து இந்த இடம் தான் வந்து அதிகமாக ரெஸ்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த கார்னர் சொல்லியிருந்தல அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ஸ்க்ரூ போட போகிறோம். அங்கேயும் வந்து நம்ம வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிடணும். இந்தாண்ட பக்கம் வந்து க்ரீஸ் தேவையில்லை, எல்லாமே ஃபுல்லாமே வந்து எல்லாமே பிளாஸ்டிக் தான். அதுலேயும் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணியிருக்கு. அதேமாரி தான் இந்த பக்கம் வந்து 2 லாக் இருக்குது. அங்கே இங்கே வந்து கீழே வந்து ஒரு லாக் நம்ம எப்படி ரிமூவ் பண்ணும்போது இதை ப்ரெஸ் பண்ணி ரிமூவ் பண்ணுறோமோ அதேமாரி இந்த லாக்கை ரிமூவ் பண்ணாலே வந்துடும் அது வெளியே. இப்போ வந்து லாக் ஆகிடுச்சு. இப்போ சவுண்டு கேட்டதில் இது வந்து லாக் ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து எலக்ட்ரிக்கல் கவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எலக்ட்ரிக்கல் கிட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கும் அதேமாதிரி தான் வந்து இங்கே ஒரு லாக் இருக்குது. இதுமாரி இந்த இடத்துல ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் தான் அது. இப்போ எல்லாமே ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். ஒன்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எகெயின் வந்து நம்ம வந்து ப்ளோயரை வந்து ரொட்டேட் பண்ணும்போது எங்கன்னா வைப்ரேஷன் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்க்கணும். எதுவுமே இல்லை. இப்போ எகெயின் வந்து நம்ம பவர் சப்ளை கொடுத்து நம்ம ஆன் பண்ணி பார்க்கணும். நம்ம ஏன்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய்ட்டு திருப்பி எதனா வைப்ரேஷன் சவுண்ட் எதனா வந்து நம்ம டபுள் ஒர்க் ஆகிடும் அது. அதனால் ஃபஸ்ட் இங்கேயே பவர் சப்ளை கொடுத்து ஆன் பண்ணி பார்த்துட்டு அப்புறமேட்டா நாய்ஸ் எதுவும் வரலன்னா நம்ம இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ இண்டோர் ஏசி ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ளார் வந்து பார்த்திங்கன்னா இன்னர் ஃப்ளாரு செல்ஃப் ரெக்கார்ட் பண்ணுறதால வந்து எதுவுமே எடுக்க முடியல. இப்போ வந்து நம்ம வந்து நைட்ரஜன் கொடுத்து நம்ம வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணணும். ஆஃப்டர் ஃப்ளஷ் அவுட் வந்து நம்ம வந்து 350 PSI நைட்ரஜன் ப்ரெஷர் கொடுத்து நம்ம வந்து ஹோல்டு பண்ணுறது. எதுக்காக பார்த்திங்கன்னா வந்து லீக் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு ப்ரெஷர் நம்ம ஹோல்டு பண்ண தெரிஞ்சிடும். ஹை ப்ரெஷர் சைடில் தான் கொடுத்துருக்கு. மொபைலில் வந்து கேமரா சரியாக ஒர்க் ஆகிறதால வந்து நம்ம கரெக்டாக ஜூம் பண்ண முடியல. 350 PSI கரெக்டாக இருக்குது. ½ hour கழித்து நம்ம வந்து செக் பண்ணணும். 350 PSI இருந்ததுன்னா அதை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அகெயின் வந்து நம்ம வந்து வேக்கம் போடணும். வேக்கம் போட்டு அப்புறமேட்டா வந்து கேஸை வந்து ஃபுல்லாக நம்ம ஹோல்டு பண்ணோம். இண்டோர் வந்து ஒயரிங் ஃபினிஷ் பண்ணியாச்சு. எல்லாமே ஃபினிஷ். ஜஸ்ட் இப்போ வந்து அவுட் சைடில் மட்டும்தான் நமக்கு வந்து ஒர்க் இருக்குது. இப்போ வந்து நம்ம 350 PSI ப்ரெஷர் கொடுத்ததால வந்து இப்போ நம்ம வந்து செக் பண்ணணும். எதனால் வந்து நாங்கள் குவார்ட்டரில் மட்டும் நாங்கள் வந்து இப்போ ப்ரெஷர் செக் பண்ணுறோன்னா, ஏன்னா குவார்ட்டர் பைப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரெஷர் வந்து செக்ஷன் வழியாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா 1/4 பைப் வழியாக வெளியே வரும் அது. ஸோ ஃபுல் ஃப்ளஷ் அவுட் நம்ம பண்ணிட்ட பிறகு அந்த இடத்த வந்து டைட் வச்சுருக்குது. ஸோ அதனால தான் வந்து அந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து லீக் செக் பண்ணுறது. இப்போ கேஜ்லேயும் வந்து நமக்கு வந்து மைன்யூட் லீக் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம அங்கேயும் வந்து சோப் சொல்யூஷன் வச்சு நம்ம செக் பண்ணியிருக்காங்க. இப்போ கேஜ்லேயும் வந்து சோப் சொல்யூஷன் வச்சு நம்ம செக் பண்ணணும். லீக் இல்லைன்னா நம்ம வந்து இப்போ வந்து வெயிட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து நைட்ரஜன் ப்ரெஷர் கொடுத்து ½ hour ஆகுது. ஸோ இப்போ நம்ம வந்து நைட்ரஜன் ப்ரெஷர் பூரா நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேக்கம் போடுறது ரெடி பண்ணணும். நைட்ரஜன் ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து இந்த நைட்ரஜன் ஹோஸ் தேவையில்லை. நமக்கு இந்த ஹோஸை வந்து கைக்கிட்டேன் நம்ம. நைட்ரஜன் கேஸ் வந்து ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இந்த சைடு ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு வேக்கம் போடணும். ஸோ கேஸ் வந்து ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த போர்ட் வந்து நம்ம ஃபுல்லாக ஓப்பனில் வச்சுக்கணும். ஏன்னா வேக்கம் போட போகிறோம். நம்ம வந்து வேக்கம் வந்து ஆன் பண்ணலாம். நம்ம வேக்கம் வந்து எவ்வளோ நேரம் ரன் ஆகணும் பார்த்தீங்கன்னா 30 minutes நம்ம வந்து வேக்கம் போடணும். வந்து கேஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 0லேருந்து -30 வரைக்கும் வந்துருக்கு. இப்போ நம்ம வந்து ½ hour வரைக்கும் வேக்கம் ரன் ஆகட்டும். அதனால் ஒயரெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு சில சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து இதேமாரி ஹார்டாகிடும் அது. ஸோ அப்போ அந்த ஒயர் மட்டும் நம்ம கட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம டைட் பண்ணணும். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது பைப் லைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அண்டர் கிரவுண்ட் வழியாக தான்
இங்கே வருதுங்க. ஒர்க்கு ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போ சும்மா நைட்ரஜனை கட்டிடலாம். வேக்கம் வந்து 1/2 hour வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். வந்து நம்ம வந்து வேக்கம் வந்து ஹோல்டு பண்ணி செக் பண்ணணும். இதை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இங்கே வந்து நம்ம வந்து வேக்கம் பார்க்க நம்ம ஆஃப் பண்ணிடுறாங்க. ஓகே, ஜஸ்ட் ஒரு 5 minutes நம்ம வந்து வெயிட் பண்ணால் போதும். அது மைனஸ் வந்து 30லே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து லீக் எங்கேயுமே இல்லை. 0க்கு வந்துடுச்சுன்னா லீக் இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம ஆல்ரெடி நைட்ரஜன் கொடுத்து செக் பண்ணியாச்சு. ரெண்டாவது நம்ம வந்து வேக்கமில் பார்த்தீங்கன்னா துல்லியமாக கிளியராக நமக்கு வந்து தெரிஞ்சிடும் லீக் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. அது இது வந்து என்ன டைப் ரெஃப்ரிஜரண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கம்பல்சரி நம்ம வந்து டவுன் பண்ணி சர்வீஸ் பண்ணாலும் சரி, புது ஏசி ஃபிக்ஸ் பண்ணாலும் சரி, நம்ம கம்பல்சரி நம்ம வந்து வேக்கம் போடணும். வேக்கம் போடாமல் நம்ம வந்து கேஸ் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. வேக்கம் நம்ம ஆஃப் பண்ணாது. சரி, இந்த போர்ட்டை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலான்னு. இப்போ நம்ம 10 நிமிஷம் ஹோல்டு பண்ணியாச்சு. ஸோ அதே -30 PSAGயில் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து வேக்கம் வந்து இப்போ நம்ம வந்து கேஸ் வந்து ஓப்பன் பண்ணி விடலாம். இது அலங்கி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 mm தான். யூனிட்டோட ரெஃப்ரிஜரண்ட் வந்து டைப் பார்த்தீங்கன்னா R410A. ஓகே, இங்கே ஓப்பன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கேஸ் வந்து ஸோ 2 சைடுமே நம்ம வந்து ஃபுல் ஓப்பன் வச்சுக்கணும். நம்ம தரவாக செக் பண்ணிக்கணும் வால்வெலாம் ஃபுல் ஓப்பனில் இருக்குதான்னு சொல்லிட்டு. ரெண்டுமே வந்து ஃபுல் ஓப்பன். ரெண்டுமே ஃபுல் ஓப்பனில் தான் இருக்குது. ஓகே, ரெஃப்ரிஜரண்ட் டைப் பார்த்தீங்கன்னா R410A. இது கேமரா வந்து சரியாக லென்ஸ் போனதால் வந்து ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து 9.4 amps டிசைன் ஆம்ஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து யூனிட்டை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஜஸ்ட் வந்து பவர் இங்கே இருக்குது. பவர் மட்டும் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உள்ளே போய்ட்டு நம்ம ரிமோட்டில் ஆன் பண்ணணும். இப்போ நம்ம ரிமோட்டில் ஆன் பண்ணலாம். செட் டெம்பரேச்சர் வந்து 24 இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம டிக்ரீஸ் பண்ணிக்கலாம் செட் டெம்பரேச்சர். ஓகே, 18லேயே வச்சுருக்கோம். நம்ம ஃபேன் ஸ்பீட் வந்து செக் பண்ணிக்கணும், ஃபுல்லாக தான் இருக்குது. இப்போ நம்ம அவுட்டோர் யூனிட் வந்து ஆன் ஆனதும் நம்ம ஆம்ஸ் அண்ட் கேஸ் ப்ரெஷர் செக் பண்ணணும். R410A. இப்போ ஸ்டாண்டிங் ப்ரெஷர் வந்து எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா, கேமரா 220 PSI 220 PSI இருக்குது ஸ்டாண்டிங் ப்ரெஷர். ரன்னிங் ப்ரெஷரில் வந்து எவ்வளோ இருக்கும் சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா 18 செட் பண்ணியிருக்கு. ஆம்ஸ் எவ்வளோ எடுக்குதுன்னு செக் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இது வந்து கம்ப்ரஸர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒர்க் ஆகும்னா, உள்ளே நமக்கு வந்து கூலிங் எவ்வளோ இருக்குதோ அது தகுந்த மாரி தான் வந்து கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகுமே. இப்போ நம்ம 24 இது மாதிரிலாம் வச்சு செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரமாக வந்து ரீச் ஆகிடும் அது. ஸோ அதனால் வந்து ஆம்ஸ் வந்து நம்ம கரெக்டாக செக் பண்ண முடியாது. ஃபுல் ஸ்பீடில் கம்ப்ரஸர் ஓடணுன்றதுக்காக தான் 18 வந்து வச்சுருக்கு. யூனிட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கம்ப்ரஸர் இப்போ தான் ஃபுல் ஸ்பீடில் ஒர்க் ஆக ஆரம்பிக்குது. 2.9 ஃபஸ்ட்டு 2.3 இது மாதிரி இருந்திருக்கு. ஓகே, இப்போ தான் ஸ்பீட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது கம்ப்ரஸர். கேஸ் ப்ரெஷர் பார்த்திங்கன்னா 220 PSIயில் இருந்தது ஸ்டாண்டிங் ப்ரெஷர். இப்போ ரன்னிங் ப்ரெஷரில் பார்த்திங்கன்னா வந்து 100 வந்திருக்கு. ம் 2.3 amsலேருந்து 4.3 வரைக்கும் வந்திருக்கு. ஃபேன் ஸ்பீடு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஃபேனும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து ஒர்க் ஆகுமே.
ஃபுல் ஸ்பீடில் வந்து ஃபேன் வந்து ஒர்க் ஆகாது. கம்ப்ரஸர் என்ன ஸ்பீடில் ஒர்க் ஆகுதோ அது தகுந்த மாதிரி தான் வந்து ஃபேனும் வந்து ஒர்க் ஆகும். ஓகே 4.5 amps 105 PSI வந்திருக்கு கேஸு. உள்ளே இப்போ தான் கூலிங் வந்துட்டுருக்கு. ஃபில்டர்லாம் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ யூனிட் வந்து ஒரு 15 மினிட்ஸ் ரன் ஆகட்டும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான ப்ரெஷர் எல்லாமே தெரியும். ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 5.4 amps இருக்குது. கேஸ் 110 PSI தான் இருக்குது. ஓகே, ரன் ஆகட்டும். ஏன்னா இப்போ அவுட் சைட் டெம்பரேச்சரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 26, 27 இதேமாரி தான் இருக்குது. இப்போ ஈவினிங் வந்து டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6:50 ஆகுது, மணி 6:50 ஆகுது. டேவாக இருந்தால் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் க்ளீனாக தெரியும். நமக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து உள்ளே வந்து வாட்டர் லீக் எதனா இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நம்ம கேஜெலாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுது. $5.3 amps இருக்குது. இது டிசைன் amps பார்த்தீங்கன்னா 7.5 amps. இப்போது கேஸ் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா கேமரா சரியில்லாதால சரியாக காட்ட மாட்டேங்குது. 120 PSI இருக்குது. ஓகே, இப்போ நம்ம சைடில் எல்லாமே ஓகே. அவுட்டோரில் வந்து நம்ம எல்லாமே வந்து கேஜ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு லீக் செக் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம இன்டோர் போய் நம்ம செக் பண்ணலாம். இப்போ வந்து நான் வந்து இன்டோர் யூனிட்டை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது வந்து ரெஃப்ரிஜரண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளம்மபிள் ரெஃப்ரிஜரண்ட் இது. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம கையை வச்சு நம்ம கைட்டும் போது பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து கொஞ்சம் லீக் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப சின்ன இடம்ன்றதால வந்து பண்ண முடியல. அதனால் பவரை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ரன்னிங் டைமில் வந்து நீங்கள் கைட்டும் போது பார்த்தீங்கன்னா கேஸ் உங்களுக்கு வந்து லீக் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து பிளாஸ்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, ஃபயர் ஆகிறதுக்கான. ஸோ இதுக்கும் தனியாக வந்து ஒரு கேஜ் இருக்குது. அது வந்து நம்ம ஆர்டர் போட்டிருக்கோங்க. இதுக்கும் தனியாக சார்ஜிங் ஹோஸ் இருக்குது, அது ஆர்டர் போட்டிருக்கு. அது வந்து இதுனா நமக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். அது அந்த சார்ஜிங் ஹோஸ் போட்டால் நம்ம வந்து கேஸே உங்களுக்கு வந்து லீக் ஆகாது அது. ஸோ இப்போ நம்ம சோப் சொல்யூஷன் வச்சு இந்த போர்ட்டை வந்து நம்ம செக் பண்ணணும். ஓகே, லீக் இல்லை. துணியை வச்சு துடைச்சிட்டு நம்ம எல்லா சைடுமே வந்து நம்ம டம்மி போட்டு விட்டுடலாம். ஏன்னா இந்த இடத்துல கரெக்டாக கையை வச்சு நம்ம ரிமூவ் பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து யூனிட் வந்து நம்ம ஆஃப் பண்ணது. ஓகே, இப்போ எங்கேயுமே லீக் இல்லை. எல்லா வால்வும் நம்ம செக் பண்ணிடணும். செக்ஷன் லைன் சர்வீஸ் வால், லிக்விட் லைன் சர்வீஸ் வால். ஏன்னா ஒரு சில சமயத்தில் வந்து உள்ளேருந்து லீக் ஆகிறதுக்கான நமக்கு சான்ஸ் இருக்கும். ஓகே, இதுவும் டைட் வச்சாச்சு. இதோட டம்மி நம்ம போட்டுருந்தோம். ஓகே, இப்போ இந்த கவரையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம், எலக்ட்ரிக்கல் கவர். ஓகே, அதுவும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உள்ளே போய் இன்டோர் யூனிட்டை நம்ம செக் பண்ணலாம். இன்டோர் யூனிட் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் வாட்டர் லீக் எதனா இருக்குதான்னு சொல்லிட்டு. இல்லைனா நம்ம ஒர்க் முடிஞ்சுது. ஏசி வந்து 18 தான் வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. வாட்டர் லீக் எதுவுமே இல்லை. கூலிங் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பேக்கில் வந்து கேஸ் ப்ரெஷர் வந்து 120 PSI இருக்குது. இப்போ நம்ம வந்து செட் டெம்பரேச்சர் வந்து 24 மாற்றிடலாம் நம்ம. ஓகே, ஃபேன் ஸ்பீடு எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்குது. ஸ்விங் டைரெக்ஷனை வந்து மேலே ஃப்ளோ பண்ணுற மாதிரி வச்சிடலாம் நம்ம.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.